Hello friends, welcome back to the channel. So இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்? ஹோம்மேட் ஸ்லைம் சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால நம்ம இன்னைக்கு ஹோம்மேட் ஸ்லைம் செய்ய போறோம். ஸோ இதுக்கு தேவையான பொருள் சர்ஃப் எக்ஸல் பவுடர், சால்ட் அண்ட் கம். ஃபர்ஸ்ட் அதுக்கு கம் எடுத்துக்கோங்க. கிளியர் க்ளூ, ஃபெவிகால் எடுக்கக்கூடாது. அது மாதிரி 5 rupees ஃபெவிகம் அந்த மாதிரி கிளியர் க்ளூ இருக்கும், அந்த மாதிரி க்ளூ எடுத்துக்கோங்க. நீங்கள் நிறைய எடுக்கலாம் அவசியம் இல்லை, கொஞ்சமாக எடுத்தாலே போதும். நான் இன்னும் கொஞ்சம் நிறைய செய்ய போகிறதுனால நிறைய கம் எடுத்துக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் எல்லா கம்முமே ஒரு பவுலில் கூட்டிக்கோங்க. உங்களுக்கு எல்லாமே 5 கம்மும் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இது ஒன்று 5 rupees, அதாவது 5 கம் வாங்கினேன். நீங்கள் ஒரு பாட்டில் ஊற்றினாலே போதும். இது நம்ம ஒரு பாட்டில் ஊற்றினா கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஸோ அதான் நான் கொஞ்சம் நிறைய எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு பாட்டில் ஊற்றினாலே போதும். பார்த்தீங்களா, எல்லாமே ஊற்றியாச்சு. ஸோ நீங்கள் ஃபுட் கலரில் ஆட் பண்ணுறதா கூட ஆட் பண்ணிக்கலாம். பெயிண்ட் ஆர் ஃபுட் கலர் ஏதாவது ஆட் பண்ணுறதா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் எதுவுமே ஆட் பண்ணல. அது ஏன்றது நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். அது ஏன்னா இந்த பிங்க் கலர் கம் ஆட் பண்ண உடனே எனக்கு சூப்பரான பிங்க் கலர் கிடச்சிருச்சு. ஸோ அதனால் நான் ஆடே பண்ணல. ஒரு ரெட் வித் பிங்க் கலர் கிடச்சிருச்சு. அப்புறம் ரேடியம் லைட் மாதிரி சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் கலர் ஆட் பண்ணலை. எனக்கு இந்த பிங்க் கலர் கம் பிடிச்சிருந்துச்சு. அப்படியே சூப்பராக வந்துச்சு. எந்த கலருமே ஆட் பண்ணாமலே நமக்கு ஒரு ஃபுட் கலர் ஆட் பண்ணாமலே ஒரு எஃபெக்ட்ஸ் கிடச்சிருச்சு. ஸோ இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு பவுலில் நம்ம சர்ஃப் எக்ஸல் ஆட் பண்ணிக்க போகிறோம். நம்ம ஸ்லைம் செய்யறதா ஸ்லைம் ஆக்டிவிட்டி, போராக்ஸ், அது இதுன்னு எதுவும் கேட்பாங்க. அதில் நிறைய காஸ்ட் ஆகும். பட் வீட்லேயே ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ வெறும் கம் மட்டும் 5 rupees கொடுத்து வாங்கினா மட்டுமே போதும். இதுவே நம்ம போராக்ஸ், ஸ்லைம் ஆக்டிவிட்டி அதெல்லாம் வாங்கினா கண்டிப்பாக 500க்கு மேலேயே ஆகும். சர்ஃப் எக்ஸலும் சால்ட்டையும் மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு கொஞ்சமாக அதில் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் ஆஃப் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணேன். நான் நிறைய சர்ஃப் எக்ஸல் மிக்ஸ் பண்ணதுனால கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் 4 ஸ்பூன் ஆஃப் வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இதுக்கு மேலே இருக்குல்ல தண்ணி, ஸோ அந்த தண்ணியை எடுத்து நம்ம அந்த க்ளூவில் மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்ஸ் பண்ணுங்கள், ஒரே டைமில் போடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்ஸ் பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணுங்கள். இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இப்படி தான் இருக்கும். பட் இங்கே நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதை போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கும் போது ஒரு மாதிரி உதிரி மாதிரி வரும். அது உதிரி மாதிரி ஒரு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அது வரும். நல்லா சர்ஃப் எக்ஸலும் அந்த க்ளூவை மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் கம்மியாக எடுக்கிறது தான், இவ்வளோ ஆட் பண்ண அவசியம் இல்லை. 2 ஸ்பூன் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணாலே போதும், நம்மளுக்கு சீக்கிரமாக வந்துடும். ஸோ நான் இந்த மாதிரி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு நிறைய ஆட் பண்ணனால பத்தலை. ஸோ இன்னும் கொஞ்சம் சர்ஃப் எக்ஸலும் வாட்டரும் ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி உங்களுக்கு வரும் அடியில். சால்ட் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேணா காலி ஆயிடுச்சுன்னா அதே மாதிரி சர்ஃப் எக்ஸல், சால்ட், அப்புறம் வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுங்க. அதில் நான் இந்த மாதிரி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். இந்த வாட்டி மிக்ஸ் பண்ணும்போது எனக்கு வந்துடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி வருது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், லிக்விட் மாதிரி இருந்துச்சு. இப்போ ஒரு ஜெல்லி மாதிரி வருது. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 5 to 10 minutes நல்லா விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நம்ம ஸ்லைம் ரெடி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு இன்னும் கொஞ்சமே அது வராத மாதிரி செஞ்சு அதனால தான். ஸோ இது நம்ம இது ஸ்லைம் கிடையாது. ஸோ என்ன பண்ணணும்னா அதில் இந்த மாதிரி உதிரி மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வடிகிற இதை மட்டும் நம்ம தனியாக வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி வருது இல்லை, இதை மட்டும் தனியாக வடிகட்டி ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். நீங்கள் வடிகட்டி வச்சு பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி வடிகட்டி ஒரு தனியாக ஒரு செப்பரேட்டான பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இன்னுமே கொஞ்சம் குட்டி குட்டியான பார்ட்டிகல்ஸ்லாம் இருக்குது, அதனால் நீங்கள் கையை வச்சு எடுக்க முடியல. ஸோ அதனால் நான் அந்த இது இருக்குல்ல ஜல்லிப்பாங்கள்ல அதில் போட்டு நான் எடுத்துக்கிறேன். ஸோ இது மாதிரி இருக்குல்ல, ஸோ இதில்
இதுல போட்டு இந்த மாதிரி எடுத்துட்டு அடியில நிறைய தேங்கி நின்றுச்சு. இந்த மாதிரி நல்லா வந்து அதை ப்ரெஸ் பண்ணுங்க. தண்ணியெல்லாம் தனியா ஒரு வடிகட்டிடணும். அதுல இருக்கிற அந்த ஜெல்லி மட்டும் தனியா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எனக்கு நான் எவ்வளவோ கிட்டத்தட்ட ஒரு 10 or 20 ஸ்லைம்ஸ் ட்ரை பண்ணிட்டேன். எனக்கு வேஸ்ட் ஆன பொருள் என்ன, கம்மு தான். ஃபெவிகால், கோல்கேட் பேஸ்ட், ஷாம்பு அதை இதுன்னு போட்டு செய்ய சொல்லுவாங்க. எதையும் போட்டு செஞ்சு பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு ஒர்க் அவுட்டே ஆனது கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சுருக்கேன். சூப்பராக வந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் முறை எனக்கு இவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்லைம் வந்து கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் எனக்கு வந்ததே கிடையாது. பொருள்லாம் வேஸ்ட் ஆனதா தனியாக பாத்திரம் செப்பரேட் பண்ணி எடுத்துட்டேன். எவ்வளோ சூப்பராக இருந்துருக்கு பாருங்க. அப்படியே கடையில் வாங்குற ஸ்லைம் மாதிரி தான் இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெச்சபிளாக இல்லை, அதான் ஒன்று. பட் வந்து நம்ம சும்மா வச்சு இடத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெச்சபிளாக எனக்கு ஆச்சு. நம்ம விளையாட தான் கொஞ்சம் ஸ்ட்ரெச்சபிளாக ஆகுது. நீங்கள் விளையாடி பாருங்க, அப்படிதான் நல்லா ஸ்ட்ரெச்சபிள் ஆகும். எனக்கு ஃபர்ஸ்ட் முறையே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக இந்த ஸ்லைம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க அப்படி நான் கவலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம 200 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. பாய்.